हेलो फ्रेंड्स, वेलकम टू डेजी स्किन केयर प्राक्ट्स। इनके नम्बर नम्बर ग्रे हेर वो एपी ब्लैक हेर वो कन्वेट पड़े सोल्ड पाकपो 40 इयर्स अबोव ग्रे हेर वर्द नार्मल ऐसा नम्बर हेर फालिकल्स अल्स मेलानिन वह प्ड्यूस पड़ो अम हेर को वो ब्लैक कलर को अज आग आग अ मेलानिन प्ड्यूस रेड्यूस नम्बर वो ब्लैक हेर वो ग्रे हेर वो कन्वेट आई अभी 40 इयर्स बिलो अंदमि वर्दा अभी पाती जेनेटिक्स रीसन अब स्ट्रेस नम्बर डयट प्लान अब आयन डेफिशियंसी मारे रीसन वो नमक वो वैट हेर वह नम्बर एपी सरी पड़ला पाकपो 40 इयर्स बिलो कंपा इत फोर स्टेपा वो फालो पड़ी कंपा वो क्यूर आगे वाँ वीडियो को मॉर्निंग एंजेमें और ग्लास वो ते कु टी काफी अलग कुी ब्रश् पड़े वह फर्स्ट वो वन ग्लास आफ वाटर वो नमें वो एनो स्टेप वन पाती रसायन चूर्णा इत रसायन चूर्णान वो कामेन आफ आम्ला गोक्शूर अंड गलो आम्लान निका गोक्शूरना अब पाती नेरिंजी मुल अब तमिल अब सोड गोक्रु अब गलोन அமிர்தவல்லி இலை இது மூணுதோட காம்பினேஷன் தான் வந்து ரசாயன சூர்ணா இது ஆன்லைன்லயே வந்து விக்குது இல்லையா நீங்க இது மூணுத்தியுமே வந்து நாட்டு மந்து கடல வாங்கிட்டு ஈக்குவல் ரேஷியோல mix பண்ணி வந்து சாப்பிடலாம் இதை எப்படி எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா கால் ஸ்பூன் இந்த ரசாயன சூர்ணா கூட அதுலயே வந்து கால் ஸ்பூன் ஹனி வந்து ஊத்திட்டு நீங்க அப்படியே சாப்பிடணும் அது கூட நீங்க வாட்டர்லாம் வந்து எதுமே mix பண்ண வேணாம் just கால் ஸ்பூன் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கனா அதே ஸ்பூன்ல வந்து கால் ஸ்பூன் ஹனி mix பண்ணிட்டு अब सापटो इत मॉर्निंग वो एम्टी स्टमक वो सापे हाफ एन हर्क वो फुटमें वह सापकूड़ा हाफ एन हर कहती नम्बर वो ब्रेकफास्ट वो ए फर्स्ट स्टेप मेन स्टेप पाती ब्रिंगराजा सावा सोल्ड ब्रिंगराजा सावा इतना अब पाती ब्रिंगराज पउडर अदा नम्बर वो टॉनिक फॉर्म बेटर पउडर फॉर्मल टॉनिक फॉर्म वो एप्लीना फोर टेबल स्पून और टम्लर इत ब्रिंगराज सावा टॉनिक वो ऊतीटे फोर टेबल स्पून वाटर ऊतीटे अब कुछ इतना पाती मुड़चे कल टिफन सापे मुड़च 30 मिनट्स आफ्टर वो इतको इतनी वन हवर् नम्बर ये सापकूड़ा இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பும் சரி செகண்ட் ஸ்டெப்பும் சரி பண்றது மூலமா நம்மளோட கிரே ஹேர் வந்து Black hair வந்து கன்வெர்ட் ஆகும் ஹேர் ஃபாலோ வந்து பிரிவென்ட் ஆகும் இதே ஸ்டெப்பை நீங்க நைட்டுமே டின்னர் சாப்பிட்டுட்டு 1 hour கழிச்சு சேம் ரேஷியோ 4 டேபிள்ஸ்பூன் வந்து இந்த டானிக் பிளஸ் 4 டேபிள்ஸ்பூன் வாட்டர் mix பண்ணி குடிக்கலாம் சீக்கிரமா வந்து ரிசல்ட் கிடைக்கும் சோ இதுதான் வந்து செகண்ட் ஸ்டெப் ஸ்டெப் 3 என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டயட் பிளான் தான் நாம வந்து salt reduce salt அப்புறம் spicy foods அத ரெண்டுதுமே வந்து நம்ம வந்து reduce பண்றது ரொம்பவே நல்லது salt க்கு பதில் வந்து நம்ம rock salt வந்து add பண்ணிக்கலாம் spicy foods வந்து reduce பண்ணினோம் அப்புறம் packaging foods அதுமே வந்து எதுமே எடுத்துக்க கூடாது இந்த மாதிரி gray hair இருக்கவங்க வந்து அதிகமாக வந்து sweet items அந்த sweet foods அப்புறம் bitter அந்த கசப்பு கசப்பு இனிப்பு வகையான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது மூலமா நம்ம gray hair வந்து कमी आगो इदा वंदु थर्ड वन रेड्यूस साल्टी एंड स्पाइसी फूड्स देन आयन डेफिशिएंसी वंदु ग्रे हेर वंदु वरो अप्पडी इरुक्कवंगा एन्ना पण्णनु पाथोम्ना आयन वेसल्स ला इरुक्कुल अदुल वंदु कुक पण्णी नम्म साप्पिडुरदु मूलमा नम्मुक्कु आयन चत्तु वंदु किडैक्कुम अप्पडी इल्लैना आयन फूड्सुमे वंदु नम्म एदुल इरुक्कुन्नु पाथुट्टु अदेल्लाम वंदु नम्म एडुत्तुक्कणुम्ना नम्मुक्कु वंदु ग्रे हेर वंदु कमी आगुम फाइनल स्टेप एन्नन्नु पाथींगना हेर ऑयिलिंग हेर आयिलिंग वो रोम इंपार्ट हेर आयिल इंग्रीडियंसा वो नम्बर हेर को वो ब्लैक कलर वो अंत इंग्रीडियंसा वो आडी ना मेक पड़ी वे रुपी 180 रुपी 100 ml इतना पड़ोन पाती वारत वार रे मुस् पड़ों हेर आयिल जस्ट लाइट हीट पड़े डबल बॉयलर मेथड लाइट हीट पड़े तले फुल अप्ले पड़ी और 10 मिनट्स मसाज को 1 hour आफ्टर वो तले कुलचो इतमी वार रे मुझे हेर आयिलिंग वो रोम इंपार्ट इतना वो फाइनल स्टेप स्टेप्समें वो नम्बर पड़े वर्द मूल मूल पड़ा पाती नम्बर ग्रे हेर वो कंपा वो कमी आटे कलर चेंजाटे वो ब्लैक मारो इत वो टाइम एपड़ी 6 months मेल आगे बट नम्बर लाइफ लांग फुला डई अड़े इत वो बेटरान सल्यूशन ऐसा डईमे वो उड़म के नल कैंसर वो अद्क बदल नम्बर नेचुरल मुझे नम्बर हेर कलर वो कन्वेट पड़ा सो जस्ट कुछ ट्राई पड़ी नम्बर इत पड़ोना नम्बर ग्रे हेर वो कंपा वो कन्वेट पड़म इतकू इन सब मेतड्स सब
டிப்ஸ்லாம் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இனிமேல் வந்து சீக்கிரமாக வந்து அதை நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரா ஆனியன் அதை ஒரு 4 to 5 ஸ்லைசஸை வந்து நம்ம லஞ்ச் சாப்பிட்றப்போ அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்லாம், அப்படியே லஞ்ச் கூடவே ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அதுக்குமே வந்து கிரே ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. நெக்ஸ்ட் வந்து டாக்ஸிக் ப்ராடக்ட்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும். கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணது ரொம்ப ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கெமிக்கல் இருக்க ஷாம்பு, ஆயில் அந்த மாதிரிலாம் எந்த ப்ராடக்ட்டும் வந்து ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க. தென் என்னென்னா, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. நம்மளுக்கு க்ரே ஹேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸே நம்மளுக்கு இன்னும் வந்து அதிகமாகிட்டால் நம்ம க்ரே ஹேர் வந்து இன்னும் நிறைய ஆகும். ஸோ வந்துடுச்சா ஓகே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. நீங்கள் அதை நினச்சி வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். தென் ஆம்லா, ஆம்லா அந்த நெல்லிக்காவை வந்து தண்ணியில் போட்டு ஒரு 5 minutes வந்து கொதிக்க விடுங்க. அதான் வேக வச்சு அதை நம்ம வந்து பிக்கிள் மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து நேச்சுரல் சப்ளிமெண்ட் நம்மளோட ஹேருக்கு. அங்கங்கே சப்ளிமெண்ட் வந்து டேப்லெட் மூலமாக எடுத்துக்கிறாங்க, நம்ம அதுக்கு பதில் நம்ம நேச்சுரலாகவே எடுத்துக்கிறது பார்த்தா ரொம்பவே நல்லது. சப்ளிமெண்ட்டாக எடுக்கவே இந்த மாதிரி ஃபுட்ஸ் எடுக்கிறது வந்து நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாகவே நம்மளுக்கு க்ரே ஹேர் வந்து கன்வெர்ட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த ஹேர் ஆயில் வந்து நான் காசு கொடுத்து வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 50 ml கோக்கனட் ஆயில் செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஊற்றிட்டு அது கூடவே கருவேப்பில் போட்டு ஒரு 5 minutes வந்து கொதிக்க வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு இது பண்ணுங்கள். நல்லா கொதிக்க வச்சுட்டு அதோட சாறு ஃபுல்லாக அதில் இறங்கினது வடிக்கட்டிட்டு தலைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா அது கூடவே அந்த பிரிங்கராஜ் பவுடர் நாட்டு மருந்து கடையில் வைக்கோ, அது 1 spoon ஆட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஒரு 5 minutes வந்து கொதிக்க வச்சுட்டு வடிக்கட்டி வச்சு அதையுமே வந்து நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ்லாம் நான் எங்கே பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிட் யூபர் சொல்லிட்டு ஒரு யூடியூபர் போட்டிருந்தது, ரொம்பவே வந்து இம்ப்ரெசிவாக இருந்தது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. சரி அந்த வீடியோவே நான் ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். பட் சிலருக்கு வந்து அது இங்கிலீஷில் இருக்குது, சிலர் நான் ஷேர் பண்ண பார்ப்பீங்களா இல்லையான்னு தெரியல. அதனால் சரி நம்ம தமிழில் ஒரு வீடியோ மாதிரி போட்டால் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அவங்க வந்து இன்னுமே நல்லா டீப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வேணால் அவங்களோட சேனலை வந்து செக் பண்ணுங்கள். ஃபிட் யூபர் சொல்லிட்டு போட்டிங்களே வந்துடும், அவங்களது செக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.